سبحانك اللهم لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية، جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا، رضي الله عنهم ورضوا عنه، ذلك لمن خشي ربه. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا عظمت أمتي الدنيا نزعت منها هيبة الإسلام، وإذا تركت الأمر بالمعروف والنهي عن المنكر حرمت بركة الوحي، وإذا تسابت أمتي سقطت من عين الله. وعن مكحول رحمهم الله تعالى قال: قال رسول الله صلى الله عليه وسلم: المؤمنون هينون لينون كالجمل الآنف، إن قيد انقاد وإن أنيخ على سخرة استناخ. میرے بزرگوں، اللہ ہم سب کے جمع ہونے کو قبول فرمائے. بخاری شریف، مسلم شریف، ترمذی، ابو داؤد، مسند احمد، مشکات، ریاض الصالحین، احادیث کی اکثر چھوٹی بڑی کتابوں میں یہ روایت ہے. مسلم کے الفاظ ہے: ان للہ تبارک و تعالی ملائکتا سیارتا فضلا. اللہ رب العزت نے فرشتوں کی جماعت بنائی ہے جو دین کی مجلسوں کو ڈھونڈتے ہیں، ایسی مجلسیں جہاں ذکر ہو اللہ کا، جہاں ذکر ہو رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا، جہاں تذکرے ہو جنت کے، جہنم کے، مرنے کے بعد آنے والی زندگی کے، جہاں کہیں ان نسبتوں پر جمع اللہ کے بندے ملتے گئے. حدیث کے الفاظ: حفت علیہم الملائکہ، فرشتے کروڑوں کی تعداد میں ایسی مجلسوں میں حاضر ہو کر مجلس میں موجود افراد کو اپنے پروں میں ڈھانپتے ہیں. علماء نے فرمایا فرشتے ایک دوسرے کے اوپر بیٹھتے، ہم کیسے ایک دوسرے کے آگے پیچھے بیٹھتے، فرشتے ایک دوسرے کے اوپر بیٹھتے ایسا ایسا یہ، اور آسمان تک فرشتوں کا مجمع. مجلس کے ختم پر بخاری کے الفاظ ہے، اللہ تعالیٰ فرشتوں کو کہتے گئے کہ فَإِنِّي أُشْهِدُكُمْ، میں تم کو گواہ بناتا ہوں کہ ان دینی مجالس میں اپنی دنیا، بیوی، بچے، گھر، کاروبار سب چھوڑ میرے اور میرے دین کی نسبت پر جمع افراد کے گناہوں کو نیکیوں میں تبدیل کرو. علماء نے فرمایا، احادیث میں ہے، لکھا ہے اللہ کے نبی علیہ السلام نے فرمایا، بخاری شریف کے الفاظ ہے، جب دین کی مجلس سے لوگ اٹھتے ہیں تو فرشتے اعلان کرتے ہیں قومو مغفورا لکم، بخشے بخشائے کھڑے ہو جاؤ. علماء نے فرمایا کہ دین کی مجلس سے اٹھنے والے چپل بعد میں پہنیں گے، اللہ ان کی مغفرت اس سے پہلے فرما دیں گے. اس کے لیے ارادہ کرو کہ انشاءاللہ کل دعا تک تمام نشستوں میں اہتمام کے ساتھ اپنے ضلع کے ساتھی، مسجد وار جماعت کے ساتھی، مساجد حلقے کے ساتھی اہتمام سے ایک ایک مجمع کے، ایک ایک فرد کے، ایک ایک سیکنڈ اور منٹ کو وصول کر کے ان کے اندر ایمان، عمل، آخرت، جنت، جہنم، فکر صحابہ، دین کے زندہ کرنے کا شوق و جذبہ ہم سب کو ایک ایک منٹ وصول کر کے پورے مجمع کے اندر پیدا کرنا انشاء. جو نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، گنی ترکوری اللہ تعالیٰ نلڑی آرہلی، اللہ جل شانہ تعالیٰ نبانے وریم قبول سیوانا ہے. اللہ تعالیٰ உடைய வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அவர்களின் வாயிலாக ஹதீஸ் கிதாபுகளில் புகாரியில் திர்மிதியில் முஸ்லீமில் அபு தாவூதில் இன்னும் ரியாது சாலிஹின் போன்ற பெரிய சிறிய எல்லா ஹதீஸ் கிதாபுகள்லையும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது எந்த இடத்துல அல்லாஹுடைய திக்ர் அல்லாஹுடைய ஞாபகப்படுத்தப்படுதோ, எந்த இடத்துல அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஞாபகம் உண்டாக்கப்படுதோ, அல்லாஹுடைய தீனை பற்றி பேசப்படுதோ, அந்த இடங்களுக்கு எல்லாம் அல்லாஹு தலா மலக்குகளை போக சொல்லி கட்டளையிட்டு இருக்கிறான். அந்த மஜ்லீஸ்களில் மலக்குகள் சூழ்ந்து கொள்றாங்க. வஹஃபத் அலைஹிமுல் மலாயிக்க, எப்படி சூழ்ந்து கொள்றாங்க, தங்களுடைய இறக்கைகளை விரித்து இந்த முழு மஜ்லீஸையும் சூழ்ந்து கொள்றாங்க. உலமாக்கள் சொல்றதாக சொல்றாங்க, நாம எப்படி ஒருத்தவங்களுக்கு பின்னால ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்கிறோமோ அது போல மலக்குகள் ஒருத்தவர் மேல் ஒருத்தவர் உட்கார்ந்துருக்கிறாங்க. வானத்துள்ள அரிசி வரைக்கும் அவங்களுடைய அந்த உட்காருதல் நீண்டுகிட்டே போகுது. அல்லாஹு தஆலா அந்த மலக்குகளிடத்துல சொல்றான், இந்த மக்கள் இருக்கிறாங்களே, தன்னுடைய வியாபாரம் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய நேரங்களை எடுத்துக்கிட்டு தன்னுடைய எல்லா தேவைகளையும் விட்டுட்டு இங்கே ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்திருக்கிறாங்களே, அல்லாஹுடைய தீன் அல்லாஹுடைய ஞாபகத்திற்காக வேண்டி அவர்களிடத்துல நீங்க சொல்லுங்க, நீங்க அதுக்கு சாட்சியாக ஆகுங்க, உங்களை நான் சாட்சியாக ஆக்குறேன், இந்த மஜ்லீஸ் முடியறதுக்கு முன்னால அவர்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கிறது மட்டும் இல்லை நன்மைகளாக மாற்றப்படுதுன்னு சொல்லு, அதற்கு நீங்க சாட்சியாக இருங்கன்னு சொல்லி அல்லாஹு தஆலா மலக்குகளை சாட்சியாக்குறான். அதனால உலமாக்கள் நம்மளுக்கு சொல்றாங்க, இந்த மஜ்லீஸ்கள் எல்லாம் முடிஞ்சு போய் நாம நம்மளுடைய செருப்புகளை அணியறதுக்கு முன்னாலே அல்லாஹு தஆலா தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுறான், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதும் இல்லாம அதெல்லாம் நன்மையாக மாற்றப்படுது. இது அத்தனை ஹதீஸ் ஷரீஃபுகள்லையும் இந்த ஹதீஸ் கூறப்பட்டிருக்கு. அதனால வந்திருக்கக்கூடிய நாம உறுதி எடுக்கணும், இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு மஜ்லிஸ்லையும் நெருக்கத்தோடு உக்காந்து நாம மற்றவர்களையும் நெருக்கி உட்கார வைத்து எத்தனையோ தேவைகளை விட்டுட்டு இந்த ஒரு அமலுக்காக வந்திருக்கோங்கும் போது இதில் கவனம் செலுத்தி நாளைக்கு கடைசி துவா முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு மஜ்லிஸ்களையும் கவனத்தோடு ஆர்வத்தோடு நாமளும் நெருங்கி வரணும், மற்றவர்களையும் நெருங்கி உட்கார வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? மாஷா அல்லாஹ். மேரே புஜுர்கோ, சப்சே பஹலி ஓர் புனியாதி பாத் ஜிஸ்கோ சமஜ்னா ஹே வோ யே ஹே கே ஜிந்தகி தேனே வாலே ரப் நே துனியா ஜஹான் கே இன்சானோ கோ ஜிந்தகி கே 60-70 சால் மர்னே கே பாத் ஆனே வாலி கரோட் ஹா கரோட் சாலா ஓர் மர்னே கே பாத் ஆனே வாலி அரப் ஹா அரப் சாலா ஜிந்தகி கே பனானே ஹி கே லி ஆதா ஃபர்மாயா ஹே. یہ زندگی کے 60-70 سال مرنے کے بعد آنے والی کروڑوں سالہ زندگی عرب عرب سالہ زندگی قرآن کریم میں جنت کے بارے میں ہے، لا یذوقون فیہا الموت الا الموتۃ الاولی، وہ خوش نصیب بندے بندیاں جو ایمان و عمل کے ساتھ زندگی گزارے اور پھر ہر حال میں اللہ اور اس کے رسول کو آگے رکھا، اللہ نے کلمے پر موت نصیب فرمائی، اللہ ہم سب کو نصیب فرمائے، اور پھر جنت میں اللہ ہی کے فضل و احسان سے داخل ہو گئے. اب ان خوش نصیبوں کو جنت میں موت نہیں آئیں گی. لا یذوقون فیہا الموت الا الموتۃ الاولی، اور جہنمیوں کے بارے میں ہے، اگر زندگی کفر پر فسق پر نافرمانی پر من چاہی پر جانوروں کی طرح بے لگام اور آزاد ہو کر اپنی زندگی گزاری، اللہ نہ کرے خاتمہ بالخیر نصیب نہیں ہوا اور موت کلمے پر مقدر نہیں ہوئی، اب یہ اللہ کی حضور جب حاضر ہوں گے اور اللہ نے ناراض ہو کر اگر جہنم میں ڈال دیا تو قرآن کریم میں ہے، یتجرعہ ولا یکاد یسیغ ویأتیہ الموت من کل مکان وما ہوا بمیت، چاروں طرف سے فرشتوں کا مارنا، سانپ اور بچھوں کا ڈنکنا، گندا خون اور پیپ پینے کو دیا جانا، کاٹے کھانے کو دیا جانا، اللہ فرما رہے یأتیہ الموت من کل مکان، چاروں طرف سے موت ہی موت نظر آئے گی. اب جو بھی کفر پر مرے، امریکہ سے لے کر آسٹریلیا اور نیچے سری لنکا سے لے کر اوپر یورپ، سات بر آدم کے رہنے والے عرب ہا عرب اور خرب ہا خرب انسانوں میں سے جس نے زندگی اپنے ایمان و عمل کے اعتبار سے وصول نہیں کیا اور بے اعتبار
آخرت کے دنیا کو قیمتی نہیں بنایا اور کفر پر شرک پر اس کا خاتمہ ہوا اور یہ مرا. اب اسے جس حال میں اس کے ساتھ سلوک کیا جائے, لیکن اللہ جب اس کو دوبارہ اٹھائیں گے تو فرماتے ہیں چاروں طرف سے اس کو جہنم میں موت نظر آئے گی, لیکن وما ہوا بمیت, وہاں کسی کو موت نہیں آئے گی. اس کے لیے سب سے بنیادی بات, جو دعوت کی سازی محنت کے راستے سے ایک ایک دنیا کے انسانوں کو, مسلمانوں کو خصوصاً یہ بات سمجھائی جا رہی ہے کہ ہر انسان یہ سمجھ لے کہ زندگی کے 60-70 سال میں مالدار ہوں تو مجھے مالداری میں, میں غریب ہوں تو غربت میں شہری ہوں تو شہر میں دیہاتی ہوں تو دیہات میں مرد ہوں تو اپنی زندگی میں, اور میں عورت ہوں تو اپنی زندگی میں شہروں میں, بمبئی میں, دلی میں, دبئی میں, بڑے بڑے ملکوں میں, یا پھر بڑے بڑے شہروں میں بڑے بڑے مکانات میں رہتا ہوں تو وہاں, یا میں کسی کھیت کے کنارے گوبر اور مٹی سے لیپے ہوئے کچے گھر میں زندگی کی صبح شام گزارتا ہوں تو وہاں, ملکوں میں مال امپورٹ ایکسپورٹ کرتا ہو یا کسی اسکول کے باہر بیٹھ کر بچوں کے کھلونے بیچتا ہو, جو بھی ہو, زندگی کے 60-70 سال زندگی دینے والے اللہ نے, واحد لا شریک لہو نے, مرنے کے بعد آنے والی ارب ہا ارب سالہ اور کھرب ہا کھرب سالہ زندگی کے بنانے کے لیے عطا فرمایا. گنی ترکری اللہ نلڑی آرہلے اللہ جل شانہ تعالی منیدر اللہ نمک اند اولہت لے 60-70 تڑی والکہ ارکھ دے اند والکہ موت کے پرہ نرندر ماہ ورکوڑی کوران کوڑی والکہ اڑی تیاری پکاہ وینڈی کڑتر کر اند اولہت لے یاراہ وینال ارکھٹو اللہ کڑتا اند والکہ اند 60-70 تڑی والکہ அல்லாஹுடைய கட்டளையின் அடிப்படையில், ஈமானின் அடிப்படையில், அமால்களின் அடிப்படையில் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்திய நிலைமையில் இந்த உலகத்தை விட்டு போகும்போது ஈமானோடு போயிட்டார். இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது அல்லாஹுவை சந்தோஷப்படுத்திய நிலைமையில் போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் அதற்கு பிறகு உள்ள வாழ்க்கையில் அவர் சொர்க்கத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால், அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறா, லா யுஹுல் மௌத இல்லா மௌததல் உலா, அதற்கு பிறகு அவருக்கு மௌத் என்பதே கிடையாது, நிரந்தரமான சுப செய்தி மட்டும்தான் அவர்களுக்கு அப்படின்னு குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அந்த ஒரு வாழ்க்கையுடைய தயாரிப்புக்காகத்தான் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் இந்த மனிதனுக்கு சிறிய வாழ்க்கை, 60-70 வருஷத்துடைய வாழ்க்கையை கொடுத்துருக்கிறான். ஆனால் அதே மனிதன் இந்த சிறிய வாழ்க்கை, இதே 60-70 வருஷத்துடைய வாழ்க்கையை அல்லாஹுக்கு மாற்றமான முறையில் ஆகிரத்தை மறந்து, ஈமானை மறந்து, குஃபுர் ஷிர்க்ல வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு போகும்போது அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாக்கலே, அல்லாஹு தஆலா அவர்களை நஷ்டப்படுத்தணும்னு நினச்சிட்டு அல்லாஹுடைய அந்த கலிமா இல்லாமல் இந்த உலகத்தை விட்டு போயிட்டார்னு சொன்னால், அவருடைய இடம் கெட்ட இடமான நரகத்தில் போய் சேர்க்கப்படும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு தஆலா அதிலே நாலாபுறமும் அந்த மனிதனுக்கு மௌத்தே தெரியும், ஆனால் மௌத்தாக மாட்டார், சுற்றி மலக்குகள் அடிப்பாங்க, அவர்களுக்கு கேவலமான சீல் சலங்கள் கொடுக்கப்படும், நெருப்புகள் புகட்டப்படும், அவங்களுக்கு எங்கே திரும்பினாலும் கேவலங்களும் நஷ்டங்களும் மட்டுமே இருக்கும், சுற்றி நாலாபுறமும் மௌத்து தெரியும், ஆனால் அந்த வேதனை விட்டு அவர் மௌத்தை விட்டும் தப்பிக்கவும் முடியாது, மௌத்தும் ஆக முடியாது, அந்த வேதனைகளை விட்டு அவர் தப்பிக்கவும் முடியாது, அங்கே திருப்பியும் மௌத்தும் வராது. அப்படிப்பட்ட நஷ்டத்தை விட்டு பாதுகாப்படைறதுக்காக தான் இன்னைக்கு நம்மளுக்கு ஈமானுடைய இந்த உழைப்பின் மூலமாக மனிதர்களுடைய வாழ்க்கை, அது எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, செல்வந்தர்களாக இருக்கிறார், ஏழைகளாக இருக்கிறார், நகரங்களில் வாழக்கூடிய மக்களாக இருக்கிறார், இல்லை கிராமங்களில் வாழக்கூடிய மக்களாக இருக்கிறார், இந்த உலகத்தில் 7 கண்டங்களை தாண்டி எங்கெங்கெல்லாம் மனிதர்கள், அமெரிக்காவிலேருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும், மேலிருந்து கீழே வரைக்கும் எங்கெல்லாம் இந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட மக்கள், எப்படிப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, மேற்கத்திய கலாச்சாரத்தில் வாழக்கூடியவங்க, இங்கே இருக்க கலாச்சாரத்தில் வாழக்கூடியவங்க, செல்வந்தர்கள், டெல்லி பம்பையில் பெரும் நகரங்களில் வாழக்கூடியவங்க, இல்லை கிராமப்புறங்களில் சேத்துலையும் அசுத்தங்கள்லையும் நினைஞ்சி தன்னுடைய கால்களில் நினைச்சி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை, ஆணாக பெண்ணாக எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, அவரவர் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வை
அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துற வாழ்க்கையை வாழல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் கொடுத்த இந்த சிறிய காலம் இருக்குது இது உலகத்துல நஷ்டப்படுத்திட்டு போயிடுவார். அதுக்கு மாற்றமாக அவர் அந்த சிறிய வாழ்க்கை 60-70 வருஷத்துடைய வாழ்க்கையை சரியான முறையில் அல்லாஹுடைய கட்டளையின் அடிப்படையில் வாழ்ந்துட்டு போயிட்டார்னு சொன்னா நிரந்தரமான சொர்க்கத்துடைய வாழ்க்கையை அல்லாஹுடைய பொருத்தத்தை அடையக்கூடியவராக இருப்பார். குரானி கரீம் மே ان الذين امنوا وعملوا الصالحات بے شک وہ لوگ جو ایمان لائے اور بے شک وہ لوگ جنہوں نے اپنی زندگی رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی پاکیزہ طریقے کی مطابق گزاری اولئک هم خیر البریہ یہ ہماری مخلوقات میں فرشتوں سے بھی زیادہ افضل ہے. ایمان و عمل ایمان و عمل اس کے لیے یہ دعوت کی محنت سے چاہا جا رہا ہے کہ پوری دنیا کا مسلمان اس ایمانی سطح پر آوے جس ایمانی سطح پر صحابہ تھے اور پوری دنیا کا مسلمان اس عمل کی سطح پر آ جاوے جس عمل کی سطح پر صحابہ تھے. صحابہ اپنی ذات میں 100% دیندار تھے اور صحابہ اپنی ذات سے 100% دین کے مددگار تھے. صحابہ کی ان دونوں خوبیوں کی بنا پر اللہ کا سارا خدائی نظام اللہ کی ساری طاقت ان کے ساتھ تھی اور پھر یہ ملکوں میں علاقوں میں جب جہاں جدھر گئے اللہ رب العزت نے ان کی محنت اور کوششوں سے لاکھوں لاکھ انسانوں کو ہدایت کی دولت سے مالا مال فرمایا. تو یہ دعوت کی محنت کی بنیادیں ہیں صحابہ والا ایمان وجود میں آوے صحابہ والا عمل وجود میں آوے صحابہ جیسی نمازیں وجود میں آوے صحابہ جیسے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی غلامی وجود میں آوے یہ دعوت کی سازی نقل حرکت سے میرے بزرگوں چاہا جا رہا ہے. جی ہاں اللہ تعالیٰ قرآن لسلرام ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ دولہ تلے یار ایمان کنڈے نلمل سیوار ہلو உலகத்தில் எல்லா படைப்பினங்களை விட அவர்கள்தான் சிறந்தவர்கள்னு சொல்லி சொல்ல போனால் உலகத்தில் மலக்குகளுடைய படைப்பு இருக்கிறாங்க அந்த படைப்பினங்களை விட யார் ஈமான் கொண்டு நல்லமல் செய்வார்களோ மலக்குகளை விட சிறந்த படைப்பு அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். அதனால தான் இந்த தாவத்துடைய உழைப்பின் மூலயமாக ஒவ்வொரு கலிமா சொன்ன முஸ்லீம்டையும் ஒவ்வொரு மனிதன்டையும் அந்த தரமான ஈமான் வந்துடணும். எப்படி சஹாபாக்கள்கிட்ட ஈமான் இருந்துச்சோ அந்த தரமான அமல் வந்துடணும். எந்த அமல் சஹாபாக்கள்கிட்ட பரிபூர்ணமாக இருந்துச்சோ ஏன்னு சொன்னா சஹாபாக்கள் பரிபூர்ண ஈமானுடையவர்கள் சஹாபாக்கள் பரிபூர்ண அமலுடையவர்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில தீன்தாரியாகவும் இருந்தாங்க மற்றவர்களுக்கு தீனை எட்டி வைக்கக்கூடிய தீனுடைய உதவியாளர்களாகவும் இருந்தாங்க. சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில தீன்தாரியாகவும் இருந்தாங்க மற்றவர்களுக்கு தீனை எட்டி வைக்கக்கூடிய விஷயத்துல தீனுடைய உதவியாளர்களாக இருந்தாங்க. அதுதான் நம்மளுடைய முன்மாதிரி சஹாபாக்குடைய ஈமான் சஹாபாக்குடைய அமல். அந்த சஹாபாக்கள் தங்களுடைய ஈமான் அமலின் மூலயமாக தாங்கள் செய்யக்கூடிய அந்த தீனுடைய உதவியின் மூலயமாக உலகத்தில் எந்த மூலைக்கு நகரங்களுக்கு நாடுகளுக்கு சென்றாலும் அவர்களுடைய அந்த தீனுடைய உதவியின் மூலயமாக தீனுடைய அந்த உழைப்பின் மூலயமாக அல்லாஹு தஆலா ஹிதாயத்துகளை பரவ செய்தான். இன்னைக்கு இந்த தீனுடைய உழைப்பின் மூலயமாக நம்மளிடத்திலையும் அந்த தரமான ஈமான் அந்த தரமான அமல் அந்த தரமான நற்குணங்கள் நபியுடைய அந்த தன்மைகள் ஒவ்வொருத்தருடையும் 100க்கு 100 வந்துடணும். அதான் இந்த தாவத்துடைய உழைப்புடைய அசல் நோக்கமாக இருக்குது. அல்லாஹ்னே 5 வக்தி நமாஜை ஃபர்ஸ் ஃபர்மாயே தேகோ அல்லாஹ் கா எக் உசூல் ஹை இஸ்கோ யாத் ரக்னா போத் தவஜ்ஜூ சே. اگر انسان اپنے 6 فٹ کے جسم میں اللہ کے حکموں کی حفاظت نہیں کر سکتا تو پھر اللہ کا اس زمین پر اس کی حفاظت کا کوئی وعدہ نہیں. یہ اللہ کا اصول ہے. اگر انسان اپنے 6 فٹ کے جسم میں اپنے رب کے حکموں کی حفاظت نہیں کر سکتا تو پھر اللہ کا اس زمین پر اس کی حفاظت کا کوئی وعدہ نہیں. اس کے لیے اس محنت کے ذریعے سے پوری امت کو اللہ کی مدد کی طرف کھینچنا اور اللہ کی مدد کو ان بندوں کی طرف اور اللہ کے بندوں کی طرف متوجہ کرنا یہ دعوت کی اس عظیم اور عالی محنت سے چاہا جا رہا ہے. مولانا یوسف صاحب رحمۃ اللہ علیہ کا ملفوظ ہے کہ جس نبی نے آ کر نبیوں کے راستے بند کر دیے جس نبی نے آ کر ناز لات عزا برآورد گرد
کہ تورے تو انجیل منسوخ کر دے. جس نبی نے آ کر نبیوں کے راستے روک دیے کہ اب آپ کے آنے کے بعد کسی نبی کی شریعت قابل قبول نہیں ہے. لا تو عزہ ہی پر دھول نہیں اڑائی بلکہ آپ نے تورات اور انجیل کو منسوخ کر دیا. اس نبی کے غلام بننے پر اللہ پوری دنیا کو صحابہ کی طرح مسلمانوں کے قدموں پہ کیوں نہیں ڈالے گا؟ یہ تو پکی بات ہے. اس کے لیے پوری امت کو صحابہ کی طرح ان اعمال پر مشتمل کرنا مقصود ہے جن اعمال کے بعد اللہ مسلمانوں کے ساتھ ہو جاتے ہیں. اللہ نے پانچ وقت کی نمازیں فرض فرمائی اور حدیث ہے الصلاۃ مفتاح الجنہ, نماز جنت کی چاوی ہے. حدیث ہے جعل قرۃ عینی فی الصلاۃ, حدیث اول ما یحاسب به العبد یوم القیامہ الصلاۃ. قیامت میں سب سے پہلے اللہ نماز کا حساب لیں گے. اگر نمازیں مکمل ہو گئی تو باقی اعمال بھی مکمل. جتنا مجمع جمعہ میں ہے اتنا مجمع فجر میں کیسے آوے؟ اتنی مسرات اپنے گھروں میں فجر میں نماز اعمال کا اہتمام کیسے کرے؟ یہ دعوت کی سازی محنت سے چاہا جا رہا ہے. گنی ترکر اللہ تعالیٰ نلڑی آر ہلے اللہ تعالیٰ اندھا منی در ہل میلے مسلم گل میلے ای ویلے تلوہی اللہ تعالیٰ کڑمی آکر کرام எப்போ இந்த மனிதன் தன்னுடைய ஆறடி உடம்பை கொண்டு அல்லாஹுடைய கட்டளையை பாதுகாக்க மாட்டாரோ, அல்லாஹுடைய தொழுகையை பாதுகாக்க மாட்டாரோ, அல்லாஹு தஆலா இந்த பூமியின் மீது அவனை பாதுகாப்பதற்கு எந்த வாக்குறுதியும் கொடுக்க மாட்டான். அவனை பாதுகாப்பதாக அல்லாஹ் வாக்குறுதியே கொடுக்க மாட்டான். எது வரைக்கும் ஒரு மனிதன் தன்னுடைய ஆறடி உடலை கொண்டு அல்லாஹுடைய கட்டளையை பாதுகாக்க மாட்டானோ அது வரைக்கும் அல்லாஹு தஆலா இந்த பூமியின் மீது அவனை பாதுகாக்கக்கூடிய வாக்குறுதியை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். சொல்ல வர நோக்கம், ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹுடைய பாதுகாப்பு அல்லாஹுடைய அந்த உதவிக்கு கொண்டு உதவியை இழுத்து வர்றதுக்காக அல்லாஹுடைய கட்டளையை தன் உடலை கொண்டு பரிபூர்ணமான முறையில் பூர்த்தி செய்யக்கூடியவங்களாக மாறணும் இந்த உழைப்பினுடைய அசல் நோக்கமாக இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களையும் அந்த சஹாபாக்கள் போல மௌலானா யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போ இந்த உலகத்துக்கு வந்தாங்களோ உலகத்தில் மற்ற கடவுள்களை பார்த்து அவங்க திட்டல, இதுக்கு முன்னால் வந்த நபிமார்களுடைய வேதங்களையே வேணான்னு தடை செஞ்சாங்க, மன்சூக் செஞ்சாங்க. எப்ப நபியுடைய வருகை இந்த உலகத்துல வந்ததுக்கு பிறகு முன்னால் உள்ள நபிமார்களுடைய தீன் நபிமார்களுடைய வேதங்களையே உபயோகத்திற்கு இல்லாம பின்பற்றுதலுக்கு இல்லாம ஆகிவிடுமோ அப்படிப்பட்ட நபியுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையில யார் கொண்டு வந்துருவாங்களோ சஹாபாக்களை போல முழு உலகத்தையும் அந்த சஹாபாக்களுக்கு எப்படி காலடியில் அல்லாஹ் சுருக்கி கொடுத்தானோ அது போலவே நபியுடைய வாழ்க்கையை அவர்களை போலவே நாமளும் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய காலடியில் கீழையும் சஹாபாக்களுக்கு கொடுத்தது போலவே இந்த துனியா சுருட்டி கொடுக்கப்படும் சொல்லுவாங்க. அதனால இந்த வேலையினுடைய அசல் நோக்கம் இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கைகளில் அல்லாஹுடைய கடமைகளில் முக்கியமான கடமை தொழுகையை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக ஆகணும். ஏன்னு சொன்னா ஹதீஸுடைய கிதாபுகளில் வந்திருக்குது அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, இந்த தொழுகை இருக்குது சொர்க்கத்தினுடைய திறவுகோல் சாவின்னு சொல்லப்பட்டிருக்குது. அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொல்லுவாங்க, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்குது, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்குதுன்னு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதை விட நாளைக்கு கியாமத்தில் ஒரு மனிதனுடைய முதல் கேள்வி கணக்கு அவர்களுடைய தொழுகையை பற்றி தான் கேட்கப்படும். அது சரியாக இருந்தா பாக்கி அனைத்தும் சரியாக இருக்கும், அது சீர்கெட்டு இருந்தா பாக்கி அனைத்தும் சீர்கெட்டு இருக்கும். அதனால முதல்ல தொழுகையுடைய விசாரணை நாளைக்கு ஒரு மனிதன்கிட்ட முதலாக கேட்கப்படும். அதனால நாம் அல்லாஹுடைய கட்டளைகளே பரிபூர்ணமான முறையில் பாதுகாக்கக்கூடியவங்களாக நாமும் ஆகணும். நாம எப்படி ஜும்மாவுக்கு கூட்டங்கள் நிரம்பி வழிஞ்சி மஸ்ஜிதுக்கு வருமோ அது போல நம்மளுடைய ஃபஜ்ருடைய தொழுகைகளையும் நிரம்பி வழியக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஈமானை அமல்களையும் சரி செய்யணும். ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய வீடுகளில் ஃபஜ்ருடைய நேரங்களில் தன்னுடைய முசல்லாக்களுக்கு மேலே அல்லாஹுடைய கட்டளையை பூர்த்தி செய்யக்கூடியவங்களா உருவாகணும். அதற்கு ஒரே வழி சஹாபாக்களுடைய இந்த உழைப்பு செய்கிறதின் மூலயமாகத்தான் நம்மளுக்குள் அந்த ஈமான் அமல்களுடைய சிந்தனைகள் தாக்கங்கள் உண்டாகும். ایک زمانہ تھا پورا کا پورا محلہ فجر کی اذان سے بہت پہلے اٹھ کر تہجد پڑھتا تھا. کیا جوان کیا بوڑھے کیا بچے کیا مرد کیا عورتیں ہر گھر سے قرآن کی تلاوت کی آواز رات تہجد میں.
فجر کی اذان ہوتی تو مرد گھر میں سنت پڑھ کر فجر کی نماز کی ادائیگی کے لیے مسجدوں میں چلے جاتے. فجر کی سنت دو رکعت, لیکن اس کے اندر چند سنتیں ہیں. فجر کی سنت کتنی رکعت ہے؟ دو, لیکن اس میں چند سنتیں ہیں. نمبر ایک, وقت شروع ہوتے ہی پڑھنا. نمبر دو, اپنے گھر میں پڑھنا. نمبر تین, پہلی رکعت میں قل یا ایھا الکافرون اور دوسری رکعت میں قل ھو اللہ احد والی سورت پڑھنا. اور نمبر چار, ہلکی پڑھنا. گھر میں پڑھنا, وقت شروع ہوتے ہی پڑھنا. پہلی رکعت میں قل یا ایھا الکافرون, دوسری رکعت میں قل ھو اللہ احد والی سورت پڑھنا, اور نمبر چار, ہلکی پڑھنا, یعنی بہت لمبا لمبا قیام, رکوع, سجدہ نہیں کرنا. تو یہ فجر کی دو رکعت سنت کی چار سنتیں علماء نے لکھی ہے. تو مرد گھر میں فجر کی سنت پڑھتے, خوشبو عطر لگاتے, مسجدوں کی طرف چلتے. عورتیں جو تہجد میں مصلے پر بیٹھی تھی, فجر کی اذان سن کر وہ فجر کی نماز میں لگ جاتی, اور پھر اس کے بعد یا مسجد میں فجر کی نماز ہوتی. ایک بھی بالغ مرد تو چھوڑو, کوئی بچہ بھی محلے میں باقی نہیں رہتا, پورا کا پورا مجمع مسجد میں اللہ کے گھر میں حاضر ہوتا. آپ بتاؤ, پورا مجمع فجر پڑھ رہا ہے, گاؤں میں ایک بھی بے نمازی نہیں, شہر میں ایک بھی بے نمازی نہیں, محلوں میں ایک بھی بے نمازی نہیں. اب فجر کی نماز پڑھ کے مرد مسجدوں کو خالی نہیں کرتے, وہ ذکر میں, تعلیم میں, تلاوت میں, ہاں ایمان کی مجلسوں میں, دین کی فکروں میں, ہاں انفرادی اجتماعی اعمال میں, پورا کا پورا مجمع مسجد میں ہے. روزانہ یہ محلوں کا معمول تھا. اور عورتیں جو فجر کی نماز اب پڑھی, تہجد سے مصلے کے اوپر ہے, فجر کی نماز پڑھ کر اپنی بیٹیوں کو لے کر, اپنے گھر کے معصوم بچوں کو لے کر, کسی کو گود میں بٹھا کر, کسی کو بازو میں بٹھا کر, صحابہ کے تذکرے, آخرت کے تذکرے, جنت کے تذکرے, ایمان و یقین کے تذکرے کرتے. یہاں تک کہ اشراق کا وقت ہوتا, مرد کھڑے ہو کر مسجد میں اشراق کی نماز پڑھتے اور اپنے گھر کی طرف بڑھتے. عورتیں جو تہجد سے مصلے پر ہیں, اب وہ کھڑے ہو کر اب پھر وہ اشراق کی نماز پڑھتی. مرد دروازہ بجاتے, گھر کی عورتیں, ماں اپنے بیٹے کا, بیوی اپنے شوہر کا, بہن اپنے بھائی کا, اللہ اکبر, استقبال, بیٹی اپنے باپ کا استقبال کرتی. پھر یہ جب گھر میں داخل ہوتے, دروازہ بند ہوتا, اب مرد حضرات نہانا دھونا, تیار ہونا, آفس کے کام کاج اس میں لگ جاتے, اور عورتیں ناشتہ وغیرہ دیگر ضروریات میں لگ جاتی. ساتھ بیٹھ کر کھانا کھاتے, ضروریت سے فارغ ہوتے, مرد چلے جاتے. گھر کی عورتیں گھر کے دروازے پر سنت کے مطابق اپنے مردوں کو چھوڑتی, استودع اللہ دینکم وامانتکم وخواتیم اعمالکم, اور مردوں کو مسکرا چہرے کے ساتھ روانہ کر دی. جب مرد چلے جاتے تو عورتیں ایک بار پھر مصلی بچھا کر اور اب چاش کی نماز پڑھ کر اپنے گھر کے مردوں کی کاروبار کی ترقی کی دعائیں کیا کرتی تھی. ایسا معاشرہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی محنت کی برکت سے وجود میں آیا تھا. گنی ترکری ملان پیارے اور کالم ارندے نبی صلی اللہ علیہ وسلم اڑپن مولیم மஸ்ஜிதில் சுற்றி மஹல்லாக்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னாலே, அசானுக்கு முன்னாலேயே தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்திருச்சு. ஆண்களும் பெண்களும் தஹஜ்ஜுடைய நேரத்தில் உட்காந்து வீடுகளில் தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுதுட்டு குர்ஆனுடைய திலாவத்தில் துஆல ஈடுபட்டுட்டு ஃபஜ்ருடைய அசான் சொன்னதுக்கு பிறகு ஆண்கள் ஒவ்வொருத்தரும், மஹல்லால் இருக்கக்கூடிய ஆண்கள், வாலிபர்கள், வயதானவர்கள், பிள்ளைகள் மஸ்ஜிதுக்கு போகிறதுக்கு முன்னாலே தன்னுடைய வீடுகளில் சுன்னத் தொழுவாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, அசான் சொன்ன உடனே ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்காத்துடைய சுன்னத் வீடுகளில் தொழுவாங்க. ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்காத் தொழுகக்கூடிய அந்த சுன்னத்தில் நாலு சுன்னத்தான விஷயங்கள் இருக்குது. அந்த ரெண்டு ரக்காத் சுன்னத்தில் முதல் சுன்னத் ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்காத் சுன்னத்தை வீட்டில் தொழு வருது. ஞாபகம் வச்சுக்கொள்ளுமா இன்ஷா அல்லா? ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்காத் தொழுகையுடைய சுன்னத்தை வீட்டில் தொழு வருது, இது நபியுடைய வழிமுறை. ரெண்டாவது, அந்த வக்தில் ஆரம்பத்தில் எப்போ அசான் சொல்லப்படுதோ உடனே என்ன செஞ்சிடணும், அந்த ரெண்டு ரக்காத்தை தொழுது முடிக்கணும். மூணாவது, முதல் ரக்காத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன், ரெண்டாவது ரக்கத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதுறது, இது நபியுடைய வழிமுறை. நாலாவது, அந்த ரெண்டு ரக்கா தொழுகையை ரொம்ப நீட்டி தொழுகக்கூடாது, லேசான முறையில் சீக்கிரம் தொழுகணும். இந்த நான்கு சுன்னத்துகளும் நபியுடைய ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்கா சுன்னத் தொழுகக்கூடிய முறை
அந்த முறைகளில் ஒவ்வொரு ஆண்களும் தங்களுடைய வீடுகளில் தொழுதுட்டு மஸ்ஜிதுகளுக்கு வெளியாகி போவாங்க, மஸ்ஜிதுகளில் ஃபஜ்ர் தொழுவாங்க. அதுபோல பெண்கள் தங்களுடைய வீடுகளில் முசல்லாக்களில் நின்று யார் தஹஜத்திலிருந்து தஹஜத் தொழுதுட்டு குரான் ஓதிட்டு வந்தாங்களோ இப்போ தங்களுடைய ஃபஜ்ருடைய சுன்னத் ஃபர்லுகளை நிறைவேற்றுவாங்க. மஸ்ஜிதுக்கு போன ஆண்கள் அங்கே ஃபர்லு தொழுதுட்டு உடனே மஸ்ஜிதுலேருந்து ஓடி வர மாட்டாங்க, அங்கே உட்காந்து திக்ரில், அங்கே உட்காந்து தாலீம்ல, அங்கே உட்காந்து திலாவத்தில் ஈடுபடுவாங்க. இப்படி ஆண்கள் மஸ்ஜிதுகளில், பிள்ளைகள் மஸ்ஜிதுகளில், வயதான வாலிபர்கள் மஸ்ஜிதுகளில், வீட்டில் பெண்கள் இப்படி தொழுது முடித்தவுடனே தங்களுடைய திக்ர் அமல் திலாவத்தில் ஈடுபடுவாங்க. ஆண்களுக்கு இஷ்ராக்குடைய நேரம் வந்த உடனே எந்திரிச்சு இஷ்ராக்குடைய தொழுகை தொழுவாங்க. பெண்கள் தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் யார் சிறு குழந்தைகளாக இருக்கிறாங்களோ, பெண் குழந்தைகளாக இருக்கிறாங்களோ, அவர்கள் தங்களுடைய மடியில் வச்சு சஹாபாக்குடைய சரித்திரத்தை சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஆகரத்துடைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படி ஆண்கள் மஸ்ஜிதுகளில், வீட்டில் பெண்கள் இஷ்ராக்குடைய தொழுகை தொழுதுக்கு பிறகு ஆண் மஸ்ஜிதுக்கு வருவார். மஸ்ஜிதிலிருந்து தன்னுடைய வீட்டுக்கு போகும்போது கணவனை எதிர்பார்த்து மனைவி, சகோதரனை எதிர்பார்த்து சகோதரி, தந்தையை எதிர்பார்த்து மகள், உபகாரம் படுத்துறது உபசரணம் படுத்துறதுக்காக அவங்கள வரவேற்கிறதுக்காக பெண்கள் வந்து நிற்பாங்க. சலாம் சொல்லி ஆண்கள் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு பிறகு இப்ப ஆண் தன்னுடைய வேலைக்காக வேண்டி தயாராவார், பெண் வீட்டினுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு சமையலில் ஈடுபடுறதுக்கு உணவு தயார் செய்வாங்க. இப்படி உணவு தயாரானதுக்கு பிறகு எல்லாம் சேர்ந்து ஒரே தட்டில் உணவு சாப்பிட்டுட்டு ஆண் தன்னுடைய உலகத்துடைய தேவைக்காக வெளியாகுவார், பெண் தன்னுடைய கணவனை அனுப்பி துவா செஞ்சு அனுப்புவாங்க. அஸ்தவுதியுல்லாஹ தீனக்கும் ஓ அமானத் ஓ அமானத்துக்கும் ஓ ஹவாத்திம அமாலுக்கும் சொல்லி பெண் தன்னுடைய கணவனுக்காக துவா செஞ்சு வெளியே அனுப்புவாங்க. இப்போ இப்போ ஆண் தன்னுடைய உலகத்துடைய வேலைக்காக வெளியாகிறாரோ, பெண் வீட்டில் சும்மா உட்கார மாட்டாங்க, தன்னுடைய முசல்லாவை திருப்பி மிரிச்சு துஹாவுடைய தொழுகையை தொழுது தன்னுடைய வீட்டுடைய ஆண்களுடைய வியாபாரத்தினுடைய பர்க்கத்திற்காக துவா செஞ்சிட்டு இருப்பாங்க. ஆண் வெளியில் ஹலாலான முறையில் சம்பாரிச்சிட்டு இருப்பார். இது ஒவ்வொரு ஆண் பெண்ணுடைய வழமையாக நபி உண்டாக்கின அந்த மாஹூலுடைய பிரதிபலிப்பாக ஒரு காலத்தில் நடந்துகிட்டு இருந்துச்சு. سب نیت کر دی نا انشاءاللہ آج سے کل سے تہجد بھی نہیں چھوڑیں گے انشاءاللہ نام نیت ہوما انشاءاللہ نالے لند تہجد کوڑے وڑ کوڑا اد نہ بوار نال ملک ہے تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا کیا نعمتیں ہیں اللہ کے فرمانے فلا تعلم نفس ما اخفي لهم من قرۃ اعین کوئی نہیں جانتا ہمارے بندے بندیوں میں سے ہم نے اس کے نیک اعمال کا انعام اور راتوں کو جاگنے رونے والی آنکھوں کے انعام میں خزانے غیب میں اس کے لیے کیا کیا چھپا کر رکھا ہے. اللہ تعالیٰ قرآن میں سن رہا تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم یار تنڈے مدھن تنڈے تنڈے مدھئی தன்னுடைய விரிப்புகளிலிருந்து படுக்கைகளிலிருந்து எழுப்பி அல்லாஹுவை வணங்குறதுக்காக வேண்டி எழும்புவாரோ அப்படிப்பட்ட நபர்களுக்காக நாம் என்னென்ன நலவுகளை உண்டாக்கி வச்சிருக்கிறோம், என்னென்ன நியமத்துகளை அந்த மனிதர்களுக்கு கொடுக்கறதுக்காக நாம் சரி தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி உலகத்தில் எந்த ஆணும் பெண்ணும் அறிய முடியாது. அப்படிப்பட்ட அறிய முடியாத பொக்கிஷங்களே, பார்க்க முடியாத பொக்கிஷங்களே, தன்னுடைய படுக்கையை விட்டு பிரித்து அல்லாஹுவை வணங்கக்கூடிய மனிதர்களுக்காக நாம் ஒதுக்கி வச்சிருக்கிறோம்னு சொல்லி குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். میرے دوستوں مولانا یوسف صاحب رحمۃ اللہ علیہ فرمایا کرتے تھے، بہت دھیان سے سننا، جو قوم اپنا معاشرہ ختم کر دیتی ہے اللہ اس قوم کو اس زمین سے ختم کر دیتے. مولانا یوسف رحمۃ اللہ علیہ சொல்லுவாங்க எந்த சமுதாயம் எந்த கூட்டம் தங்களுடைய கலாச்சாரத்தை அழிச்சிடுதோ அந்த கூட்டத்தை அல்லாஹ் تعالی இந்த பூமியில அழிச்சிடுவான்னு சொல்லி اس ملفوظ کو اپنے گھروں میں فریم کر کے لٹکا دینا چاہیے تاکہ ہمیشہ دل و دماغ میں رہے. جو قوم اپنے معاشرے کو ختم کر دیتی ہے اللہ اس قوم کو ختم فرما دیتے ہیں. நாம இந்த வார்த்தைகளை வீட்டில் ஃப்ரேம் போட்டு வைக்கணும், அடிக்கடி பார்த்து ஞாபகப்படுத்தி கொள்றதுக்கு. யார் தன்னுடைய கலாச்சாரத்தை எந்த கூட்டம் அழித்து கொள்வார்களோ அந்த கூட்டத்தை இந்த பூமியை விட்டு அல்லாஹு தஆலா அழித்துருவான்னு சொன்னாங்க. மே போ தஹம் பாத் போல் ரஹா ஹூன் போ தவஜ்ஜு சே சுன்னா. நாம ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்கோம், கவனத்தோடு கேட்கணும். மேரே தோஸ்தோ சஹாபா கா மிஜாஜ் دین پر اسلامی معاشرت پر عمل کرنے میں جائز ناجائز کو دیکھنے کا نہیں تھا. توجہ علماء ذرا توجہ سے سنیں، یہ جائز اور ناجائز یہ بہت بات کی تقسیم ہے، یہ قسمیں اور یہ چیزیں بہت بعد میں وجود میں آئیں. صحابہ
کا مزاج اپنی زندگی کے گزارنے میں محض اتباع سنت کا تھا. جو اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے کیا وہ سمجھتے تھے وہی جائز ہے, جو حضور نے نہیں کیا گرچہ علماء اس کو جائز کہتے ہو صحابہ اس کو خود پر ناجائز قرار دیتے تھے. مثال کے طور پر اگر یہ بات کہی جائے, سننا میں آپ کو دو مثال دیتا ہوں, یہ بات کہی جائے کہ بھائی پینٹ شرٹ پہننا جائز ہے ناجائز ہے, تو علماء جواب دیں گے جائز ہے, جسم چھپانا مقصود ہے, جسم چھپ گیا جائز ہے. صحابہ ایسا نہیں دیکھتے تھے, صحابہ کے سوچنے کا انداز ایسا تھا کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے کیا پہنا, جو حضور نے پہنا وہی پہنیں گے, جو اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے نہیں پہنا وہ نہیں پہنیں گے. گرچہ جائز ہو چھوڑ دیں گے, گرچہ علماء جائز کہتے ہو ہم اس کو چھوڑ دیں گے. علماء فرماتے ہیں جائز سمجھنے نے مسلمانوں نے کہا, یہود و نصارہ کے لباس کو جائز سمجھنے نے مسلمانوں کے دلوں سے اسلامی لباس کے چھوڑنے کی جرت پیدا ہو گئی. یہ جرت کیسے پیدا ہوئی؟ یہ یہود و نصارہ کے لباس کو پہن کر جمعہ پڑھتا ہے, تہجد پڑھتا ہے, فرض نمازوں میں آتا ہے, پہلی نماز صفوں میں پہلی صف میں رہتا ہے, بازاروں میں گھومتا ہے, یہ یہود و نصارہ کے. علماء نے فرمایا یہ جرت صرف مسلمان کے اندر اس لیے پیدا ہوئی کہ اس نے یہود و نصارہ کے لباس کو کیا سمجھا؟ جائز سمجھا. جبکہ صحابہ کے, سننا دھیان سے, سوچنے کا انداز یہ تھا کہ اس نے صرف اللہ کے نبی کی لباس کی سنت کو چھوڑا نہیں بلکہ یہ دنیا کے معاشرے سے حضور کی لباس کی سنت کو ختم کرنے کا مجرم بھی ہے. اس لیے حضور کی لباس کو سنت کو چھوڑ نہیں رہا, ایک جائز کام ہے, خالی جائز کام تھوڑی کر رہا ہے, یہ معاشرے سے اور ماحول سے اللہ کے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی لباس کے سنت کو چھوڑنے کا مجرم بھی ہے. اللہ کی نگاہ میں یہ طریقہ تھا صحابہ کے سوچنے کا. دعوت کی سازی مہینے سے چاہا جا رہا ہے پوری امت خیر القرون کی طرف لوٹے, چلنے میں صحابہ, کپڑے میں صحابہ, چہرے میں صحابہ, دیکھنے میں صحابہ, تنہائیوں میں صحابہ, نمازوں میں صحابہ, دین کے مٹنے کے درد و غم میں صحابہ, شادی بیاہ میں صحابہ, وہ والا معاشرہ وجود میں دوبارہ آ جاوے جس معاشرے پر اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام کو چھوڑا تھا. கணி துர்க்கூறிய அல்லாஹு தஆலா நல்லடியார்களே, ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க, கவனத்தோடு கேட்கணும். சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ்கிறதுக்கு தன்னுடைய கலாச்சாரத்தில் தன்னுடைய வாழ்க்கை வழிமுறைகளை வாழ்கிறதுக்கு ஒரே வழியை மட்டும்தான் தேர்ந்தெடுத்தாங்க, அந்த வழி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழி. வேறு எதையும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கையாக வாழ்கிறதுக்கு வேறு எந்த வழிமுறையும் அவங்க தேர்ந்தெடுக்கலை. ஒரு விஷயத்தை பின்பற்றுறதுக்கு அதை நபி செஞ்சிருக்கிறாங்களான்னு மட்டும்தான் பார்ப்பாங்க, நபி செய்ய சொன்னாங்களா மட்டும்தான் பார்ப்பாங்க, நபி என்ன செய்கிறாங்க அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. இதை தான் தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றினாங்க. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய தோல்வி வீழ்ச்சியுடைய அடையாளம் இருக்குது, எப்படிப்பட்ட மக்களாக நாம் ஆயிட்டோம். இன்னைக்கு நபியோடைய சுன்னத்தை விடுறதுக்கு ஜாயிஸுகளை கூடுமா கூடாதா அப்படிங்கிற கேள்விகளுக்கிட்ட வந்துட்டோம். உலமாக்கள்கிட்ட நாம் உதாரணம், உலமாக்கள் கவனிக்க சொல்லி சொல்கிறாங்க, நாம் உதாரணம் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறோம். அதாவது இன்றைய காலத்தில் யாராவது ஒருத்தவர் பேண்ட் ஷர்ட் போடுறதுக்கு கூடுமா கூடாதா அப்படின்னு வந்து உலமாக்கள்கிட்ட கேட்டால் உலமாக்கள் சொல்லுவாங்க கூடும், ஜாயிஸ், ஏன்னா உடலை மறைக்கிறதுக்கு ஆடை அப்படின்னு சொல்லி ஜாயிஸ்ன்னு சொல்லிடுவாங்க. உடலை மறைக்கிறதுக்கு ஆடை தேவை, அதனால பேண்ட் ஷர்ட் உடலை மறைக்குதுன்னு சொன்னால் அந்த ஆடை ஜாயிஸ் கூடும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் சஹாபாக்கள் தன்னுடைய உடையுடைய விஷயமாக இருந்தாலும் சரிதான், இதை தங்களுடைய இஷ்டப்படி நினைக்க மாட்டாங்க. அந்த உடை அல்லாஹுடைய நபி எப்படி போட்டிருக்கிறாங்க இதை பார்ப்பாங்க, அதுக்காக அவர்கள் ஜாயிஸ் கூடும் கூடாத பக்கமே வரமாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பெரும் நோய் என்ன அப்படின்னு சொன்னால், நாம நம்மளுடைய இந்த உடையுடைய முறையை யகுதிகள் நசரானிகளுடைய முறையை கொண்டு வரதுக்காக அதை ஜாயிஸ்னு சொல்லி நபியுடைய சுன்னத்தை அழிக்கக்கூடிய பாதைகளாக ஆயிட்டோம். உலகத்தில் நபியுடைய கலாச்சாரத்தை, நபியுடைய முறைகளை, நபியுடைய அசைவுகளை நாம் வெறும் ஜாயிஸ்ன்னு சொல்லி இது கூடும் தானே, இதில் என்ன தப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தி நாம் உலகத்தில் நபியுடைய சுன்னத்துகளை யகூதி நஸ்ரானிகளுடைய உடைய அணியறதுக்காக வேண்டி அதுக்கு நாம் சரி கூடும்னு சொல்லி ஃபத்வா கொடுத்து நபியுடைய சுன்னத்துகளை அழிக்கக்கூடிய முஜ்ரிம்கள், நபியுடைய சுன்னத்துகளை அழிக்கக்கூடிய பாதைகளாக இன்னைக்கு நாம் மாறி நிற்கிறோம்.
ஆனால் அல்லாஹு தஆலா இந்த உம்மத்துக்கு உதவி செஞ்சதெல்லாம், அந்த காலத்தில் சஹாபாக்களுக்கு உதவி செஞ்சதெல்லாம் நபியுடைய வாழ்க்கையை பரிபூர்ணப்படுத்துறதுனால. மேலான பிரியர்களே, சகோதரே, நாம இந்த காலத்துல வெறும் கூடும் கூடாத அப்படிங்கிற வாழ்க்கையை வாழ்றதுக்காக இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை எல்லா வழிமுறைகள்லையும் சஹாபாக்கள் எப்படி பின்பற்றினாங்க, தன்னுடைய முகத்திலே, தன்னுடைய நடையிலே, தங்களுடைய உடைகள்ல, தங்களுடைய குடும்பங்கள்ல, தங்களுடைய வியாபாரங்கள்ல, தங்களுடைய விழாக்கள்ல, தங்களுடைய திருமணங்கள்ல, எங்கெங்க எப்படி எப்படி எல்லாம் சஹாபாக்கள் நபியுடைய வாழ்க்கையை உயிர்ப்பிச்சு காமிச்சாங்களோ, அது போலவே அந்த கலாச்சாரத்தை போலவே, அந்த வாழ்க்கையை போலவே, அந்த காலத்தை போலவே மீண்டும் இந்த உலகத்தில் இந்த உழைப்பின் மூலமாக திருப்பி அந்த உழைப்பு செஞ்சு அந்த சூழ்நிலையை காலத்தை உண்டாக்குறது தான் இந்த தாவத்துடைய உழைப்பினுடைய அசல் நோக்கம். நாம இதை நூற்றுக்கு நூறு பின்பற்றக்கூடிய உலக தயாராகுமா இன்ஷா அல்லாஹ். டோபி சே லேகர் சர் கி மாங், டோபி சே லேகர் பேர் கி நாகூன் சப்பல் தக், சுபஹ் சே ஷாம், ஷாம் சே சுபஹ் தக் அப்னி 24 கண்டே கி ஜிந்தகி سب تیار ہے حضور صلی اللہ علیہ وسلم کے طریقے کی مطابق گزاریں گے انشاءاللہ. இன்ஷால்லா நம்மளுடைய நெற்றி வாக்கு எடுக்கிறோம் தெரியுமா, வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாங்க எடுக்கிற முறைகள்ல இருந்து, நம்முடைய தலையை மறைக்கக்கூடிய தொப்பி அணியறதுல இருந்து, நம்முடைய பாதங்கள், நம்மளுடைய செருப்பு அணியிற வரைக்கும் நாம நூற்றுக்கு நூறு நபியுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய உள்ள ஆகுமா இன்ஷால்லா. மௌலா யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கா மல்பூஸ் ஹை வோ தியான் கே சுன்னா. ஹஜ்ரத் மௌலா யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபர்மாயா கர்தே தே கி அகர் முஸ்லிமான் கோ துனியா கே கிசி மாஹோல் மே, ایئرپورٹ پر، اسٹیشنز پر، شادی کے ماحول میں، کہیں پر، کسی بھی نشستوں میں، مجلسوں میں، بازاروں میں، ریلوے اسٹیشنز پر، ہاں بس اڈوں پر، مسلمان کو دنیا کے کسی بھی ماحول میں اگر حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی کسی سنت پر عمل کرنے میں اگر شرم اور عار محسوس ہو رہی ہے تو اس کا مطلب یہ ہے کہ کفر اس کے دل میں گھس چکا ہے. مولانا یوسف رحمۃ اللہ علیہ அவங்க சொல்லுவாங்க, ஒரு முஸ்லிமுக்கு, கவனமாக கேப்போமா இன்ஷால்லாஹ், ஒரு முஸ்லிமுக்கு இந்த உலகத்தில், உலகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல, ஏர்போர்ட்ல, ஹோட்டல்ல, ஃப்ளைட்ல, பஸ் ஸ்டாண்ட்ல, ட்ரெயின்ல, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல, கடை வீதியில், அந்த முஸ்லீமுக்கு நபியுடைய சுன்னத்தை வெளிப்படுத்துறதுக்கு, நபியுடைய சுன்னத்தை வெளிப்படுத்துறதுக்கு வெக்கமோ கேவலமோ உண்டாச்சுன்னு சொன்னா, உலகத்தில் எந்த நிலைமைகள்லையாவது ஒரு முஸ்லீமுக்கு நபியுடைய சுன்னத்தை வெளிப்படுத்துறதுல, நபியுடைய வாழ்க்கையை வெளிப்படுத்துறதுல, வழிமுறையை வெளிப்படுத்துறதுல வெக்கமோ கேவலமோ தன்னுடைய உள்ளத்தில் உண்டாச்சுன்னு சொன்னா, அவருடைய உள்ளத்தில் குஃபுர், இறை நிராகரிப்பு நுழைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்னு சொன்னாங்க. இறை நிராகரிப்பு குஃபுர், அது அவருடைய உள்ளத்தில் நுழைஞ்சிருச்சு. அதற்கு அடையாளம், இவர் நபியுடைய சுன்னத்தை கேவலமாகவும் அருவறுப்பாகவும் நினைக்கிறது. மௌஸூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபர்மாயா கர்தே தே, முஸ்லிமான் அகர் அப்னே தீன் கி ஔர் இஸ்லாமி முஆஷரே கி தாவத் பர் நஹீ ஹோகா தோ வோ உஸ்கோ கைரோ கி தஹ்ஸீப், கைரோ கே சேஹரே ஔர் கைரோ கே கப்டே, கைரோ கே லிபாஸ், கைரோ கி ஷாதியா இஸ்கோ அச்சி லக்னே லகேகி. مسلمان اگر اپنے دین کی دعوت پر نہیں ہوگا تو غیروں کی تہذیب اس کو بھلی معلوم ہونے لگے. எப்போ ஒரு நம்மளுடைய முஸ்லிம்கள் மற்றவர்களை தீனின் பக்கம் அழைக்கக்கூடிய இந்த அமல்களை செய்ய மாட்டாங்களோ, இவர்களுக்கு மாற்றார்களுடைய வழிமுறை, அவருடைய முகங்கள், அவருடைய விழாக்கள், அவர்களுடைய திருமணங்கள், அவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய ஆசை வந்துடும். எப்போ ஒரு முஸ்லீம் தங்களுடைய தீனின் பக்கம் அழைப்பு கொடுக்க மாட்டாங்களோ, தங்களுடைய தீனின் மேலே இவர் இஸ்திரமாக இருக்க மாட்டார்களோ, இவர்களுக்கு மாற்றாருடைய மாற்றாருடைய வாழ்க்கை பிரியமாக ஆரம்பிச்சிடும். சப் நியத் கரோகே இன்ஷா அல்லாஹ் அப்னி ஜிந்தகி கோ சஹாபா கே தரீகே பர் லாயேங்கே இன்ஷா அல்லாஹ். எல்லாம் நியத் வைக்கணும், நாம நம்மளுடைய வாழ்க்கையை சஹாபாக்குடைய வாழ்க்கையை போல கொண்டு வரணும்னு சொல்லி நியத் ஒப்பமா இன்ஷா அல்லாஹ். ابھی ضروریات سے فارغ ہو جائیں اور پھر استنجا خانے میں، وضو خانے میں جو بڑے بزرگ ہیں ان کی پوری رعایت کریں، جن کا وضو ہے وہ تشریف رکھیں، صبح شاہ تسبیحات شام کی پوری فرمائیں، مغرب کی نماز سے پہلے اللہ سے خوب دعائیں مانگیں انشاءاللہ، مغرب کی نماز کے بعد اہتمام سے عمومی نشست ہوگی، بہت بہترین، اس میں بہت آپ لوگوں کو فائدہ ہوگا. حلقوں کے ساتھی اپنے مساجد کے ساتھیوں کو لے کر، مساجد کے ساتھی اپنے ایک ایک ساتھی کو لے کر بہت اہتمام سے ماشاءاللہ جڑ کر مجمع میں شرکت کریں. اللہ کہیں زیادہ ہم سب کو عمل کی توفیق نصیب فرمائے. இப்போ நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நேரம், அதாவது யாருக்காவது உதவு இல்லை, இல்லை பீஷா போகக்கூடிய தேவைகளுக்கு உண்டான நேரம்
அவசியப்படுது அப்படின்னு சொன்னால், இங்கேருந்து போய் நாம் பீஷாப்பை உதவு செஞ்சு தயாராகி மஸ்ஜித் இந்த மா